வெல்கம் டு அஞ்சலிப்படி சேனல். சீஸ் ஸ்டிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் ஸ்பெஷல் மசாலா, 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பேட்டரை கரைச்சிக்கோங்க. திக்காக பஜ்ஜி பேட்டர் மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது. இது நம்ம ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா கரைச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். ரஸ்க்கு ஒரு கப்பு, ஸ்பெஷல் மசாலா 1 டீஸ்பூன் போட்டு கலந்தாச்சு. இப்போ 200 கிராம் சீஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கோம் க்யூபாக. பாருங்கள், கோட் பண்ணுறோம். அப்போ ரஸ்க்கு தூளில் போட்டு பேட்டரில் போட்டு இப்போ நெக்ஸ்ட் ஒன்று திருப்பி அதே மாதிரி கோட் பண்ணுறோம். ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக பண்ணால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் பண்ணிருக்கோம். மீடியம் ஹீட்டில் போடுங்க. ஒன்றே பண்ண வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பினீங்கன்னா கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போடுறோம். அதையும் ரெடி பண்ணி போட்டுருக்கோம். இப்போ கோல்டன் ப்ரௌன் நல்லா ரெடி ஆகணும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்க்குற போது சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.